ரேவதி எது ஸ்நாக்ஸ் இருக்கா ரேவதி? இருக்கு மாமா இந்த இடத்துல. என்னப்பா பாப்பா எதுவும் தின்னு வச்சு மிச்சமாப்பா? மறந்து போய் என்கிட்ட கொடுத்துட்டியா? எடுத்துட்டு வா, மாமா ஸ்நாக்ஸ் இருக்குன்னு சொன்னேன்ல, எடுத்துட்டு வா. உங்களுக்கு இவ்வளவுதான் பெருத்துக்கிட்டே போங்க. என்னது எனக்கு இவ்வளவுதானா? என்னது எனக்கு இவ்வளவுதானா? எத்தனை முறுக்கு வச்சுக்கிட்டு எனக்கு இம்பிடுக்காணி முறுக்கு தரிய ரேவதி. இந்த முறுக்கெல்லாம் யாருக்கு? இத்தனை முறுக்கு நீயா திங்க போற? சாம்பார் ஆப்பு எனக்கு. நானே